ஈயம் செம்பு இரும்பிற சிதம் என்பவும் புணர்ப்பார் தோயம் பித்தளை வெண்கலம் தராமுதம் தொடக்கத்து ஆயும் பல்வகை உலோகமும் கல் என அலம்பர் தேயம் சிற்றிடை கொண்டு போய் சித்தர் முன் வைத்தார் வைத்த வேறு வேறு உலோகமும் அழுவுளை கறந்த சித்த சாமிகள் நீட்டினை சிதறினர் பார்த்தே இத்தை நீ இராயரை வீரியில் இட்டு இடுக்கின் பொன்னாம் அத்தை நாயகன் திருவுக்கொள்க என அறைந்தார் மங்கை பாகரை மடந்தையும் இங்கு நீர் வந்து பதிந்து கல்விழ்வாய் அமுது அருந்திய காரியம் முடித்த பொங்கு காரிருள் புலரும் முன்போம் என புகழ்ந்தாள் அங்கயல் கண்ணாள் அணை பிரியாரதற்கு செய்யார் சிறந்த மாடலில் மதுரையில் சித்தறியாம் என்று மறைந்து போயினார் மறைந்ததில் சித்தராய் வந்தார் மறைந்தவார் கடல் வளம் விட வெள்ளி நன்று ஆடி நிறைந்த பேர் ஒளியாய் உரைந்து நிறுத்தர் என்று அறிந்தால் மறைந்து போயினார் என சிறிது அயற்சியும் மனதில் நிறைந்த ஒரு பெரும் கவர்ச்சியை நீக்கினார் என்ன சிறந்து ஓர் பெரும் மகிழ்ச்சியும் உடையவளாய் சித்தர் அறைந்தவாறு தீப்பை தனன் உலகங்கள் அனைத்தும் கடலடைந்தவின் இருள் மலவழி திரிந்து அருந்தாள் கடலடைந்தவர் காட்சி போரி பெரும் களங்கம் கழகவாடகம் ஆனதால் அது கொண்டு அணிந்த மழலையின் சொலால் கண்ட நண்படியிலான் வடிவம் மலைவிடை உடையான் மேனிவன பிணையை நோக்கி அச்சோ அழகிய பிரானோ என்ன அள்ளி அமுத்தம் கொண்டு அன்பில் அழகிய பரனை ஆனா பருவினால் பதிட்டை செய்து இளவுதே நடாத்தி சில்லாள் கழித்ததில் வீடு பெற்றால் நையும் நுண் இடையினால் அந்நாயகன் நாயகன் கோலத்தை இட்ட கைகுதிர் குறியும் சொன்ன காரணம் குறியும் கொண்டு வெய்யவும் கதிர்கால் செம்பொன் மேனி பேறு ஆகினாலாம் பொய் உருகத்தவருக்கு தக்க பொருந்து உருவாகி மன்னம் ரசவாதம் செய்த படலம் சுபம் சோழனை மடிவில் வீட்டிய படலம் அடல் வெண்கிருள் மடவழி தெரிந்து அரண்டாள் நிழல் அடைந்தவர் காட்சி போல் நீப்பதும் களங்கம் அழகவாடகம் ஆனதால் அது கொண்டு கணிந்த மழலையீர் சொலால் கண்டனல் வடிவீடான் வடிவம் பொன்னிடும் தேரி ராஜ புரந்தராதி பல்லிடும் தேவர் ஏத்த பரன் உலகு அடைந்தான் இப்பால் அன்னிடம் தகையோன் மைந்தன் நகல்கிறா சேஜ என்பான் என்னிடம் தகையோன் மைந்தன் ராஜகம் வீரன் என்போம் மற்ற இவன் குமரன் பாண்டி வங்கிய தீவன் மன்னான் பொந்தினி தடம் தோல் மைந்தன் புரந்தர செத்தாம் அண்ணான் வெற்றிகள் குமரன் பாண்டி வங்கிய பதாதன் வீரம் பற்றிய சுந்தரேச பாதசேகரன் அவன் செய் வளர்ப்புகள் சுந்தரேச பாதசேகரன் நாம் தென்னன் அலைப்புழல் உடுத்த கூடல் அடிகளுக்கு அன்பன் நாயி கொலைப்புணர் வேளால் வெங்கோள் குறும்பு எனும் கலைகள் தீர்த்து வளர்தலை உலகம் என்னும் மான்பெயர் வளர்க்கும் நாளில் 10 மான் தடந்தேர் 100 பனைக்கை மானூற்று 10 தத்துமான இதமல்லர் தானை இவ்வளவே காட்டீட்டி இத்துணைக்கு ஏற்ப நல்கிய இந்திய பொருள்கள் எல்லாம் சித்து குருகான கூடல் சிவனுக்கே செலுத்தும் மன்னோ கண்டிகை மகுடம் மாதி கடல் நிறை புயன்ற திங்கம் மண்டலம் விரற்றும் சென்னி கோபுரமாடம் மாதி எந்த செய்கிறல் கால் சீப்ப ஏறி எரிமணி இழைத்து வைந்தம் திந்திரல் உடையான் என்ன திருப்பணி பிறப்பும் செய்தான் கல்லுமாறு அகன்ற மார்பன் கருவியன் சிறுமை நோக்கி நல்லுமாறால் திந்தோள் வளவர் போன்பொருவன் காலில் செல்லும் 1000 பரிக்கு ஓர் சேவகன் என்போன் தானே ரெண்டும் மாறு எண்ணி வஞ்சி வேண்டு கொண்டு எழுந்து போந்தான் பல்வகை கருவி ஈட்ட படையுடன் பறவை சீறி செல்வது போல கன்னி தீங்குணல் நாடு நோக்கி நல்வரையாத தோளான் வரவு அறிந்து எழுந்து மேறு கல்வரு சிகையான் முன் போய் கதை கைதவன் தாழ்ந்து கூறும் உன்னது அணைய வேணி புனிதைய பூமி நேமி உன்னது வளத்தினாலே உருட்டும் என் வளத்தை நோக்கான் தன்னது வளத்தினால் என் தானையின் சிறுமை நோக்கி என்னது தேயம் கொள்வான் எண்ணினான் போடும் மன்னோ காவிரி நாடன் சேனை கடல் இடையேறி போல் கொண்டு மீவினன் என்று கூறி மீனவன் வேண்ட வானில் பூவிரி வாகை நீயே உடைய நாம் பொருதும் என்ன நாவிரியாத மாற்று நாயகன் என கூற கேட்டான் எல்லியம் கமலச் செவ்வி என முகம் வளர்ந்த நாதன் அல்லியம் கமலச் செந்தால் அகம் தணிய புறம்பு போந்து பள்ளியம் துவைப்பதானே பரவியல் பரிமா கூர்ந்து கொள்ளியம் பொறுப்பன் சேனை கடலிது குறியினானே வண்டுதல் இசை வண்டு ஆர்க்கும் பசுந்துடை செழியன் தானே எண்ணுதலிலாம் சென்னி இரும்படை கடல்லா நேராராய் நன்னுதல் நில